அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு தமிழச்சு அடுப்பாங்கரை. இன்று நாம் பார்க்க போவது கிராமத்து மண்மனம் மாற அம்மியில் அரைச்சி வச்ச வேப்பம்பூ ரசம் செய்யறது எப்படி என்பதை தாங்க. முதல்ல தேவையான பொருட்களை பார்த்துடலாம். வேப்பம்பூ ஒரு கைப்பிடி அளவு, மிளகு 2 ஸ்பூன், சீரகம் 2 ஸ்பூன், காய்ந்த மிளகாய் 6, புளி ஊற வைத்தது எலுமிச்சை அளவு, பூண்டு 6 பல்லு, கருவேப்பிலை கொத்தமல்லி தேவையான அளவு, மஞ்சத்தூள் 2 சிட்டிகை, பெருங்காயம் சிறிதளவு, தாளிக்க கடுகு, உப்பு, எண்ணெய் தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தமிழர்களின் பண்பாட்டோடும் பழக்க வழக்கங்களோடும் பிணைந்துள்ள வேம்பின் அனைத்து பாகங்களும் பயனுடையவையே என்று சித்தர்கள் தெரிவித்து உள்ளனர். இதற்கு கிராமத்து மருந்தகம் என்ற பெயரும் உண்டு. வேப்பம்பூவின் மருத்துவ குணங்களை ரசத்தை செஞ்சுக்கிட்டே பார்க்கலாம் வாங்க. வாயு தொல்லை, ஏப்பம் அதிகமாக வருதல், பசியின்மை போன்ற பல பிரச்சனைகளின் சிறந்த நிவாரணி தாங்க இந்த வேப்பம்பூ. கல்லீரலை நன்கு இயங்க வைக்கும் ஆற்றல் பெற்றதுங்க. வேப்பம்பூவை தொடர்ந்து 40 நாட்கள் சாப்பிட்டு வர மூல நோய் தீரும். வேப்பம்பூ ரசத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வர தோல் நோய், குடல் புழுக்கள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். வேப்பம்பூ ரசம் சொறி சிரங்கு உள்ளவர்கள் சாப்பிட்டு வர நல்ல பலன் கிடைக்கும். மேலும் உடலில் உள்ள கெட்ட கிருமிகளை அழிக்கும் ஆற்றல் பெற்றது இந்த வேப்பம்பூ ரசம். நீரிழிவு உள்ளவர்கள், மூட்டுவலி உள்ளவர்கள் தொடர்ந்து வேப்பம்பூ ரசத்தை சாப்பிட்டு வந்தால் நல்ல நிவாரணம் கிடைக்கும். அதுவும் கிராமத்து முறைப்படி அம்மையில் அரைச்சி வைக்கும் ரசத்திற்கு அலாதி சுவையும் நன்மையும் உண்டு. உங்களுக்கு இந்த ரசம் பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. கிராமத்து வாசத்தை உணருங்க. உணவே மருந்து என்பதை உணருங்கள்.
இந்த சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.